ராமேஸ்வரம்னமே சற்றுன்னு நமக்கு ஞாபகம் வருது இந்த பாம்பன் பாலம் தான். இந்த பாம்பன் பாலம் பார்த்திங்கன்னா புதுசு பழைய ரயில் சேவையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு ரயிலெலாம் இப்போ ட்ரெயின்லாம் போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இப்போ கொஞ்சம் நாளாக 2-3 மாதம் நிப்பாட்டி வச்சுட்டு புது பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பழைய பாலம் வேலை செஞ்சுட்ருக்காங்க. இது அப்படியே கொஞ்சம் முழுசாக அந்த பாலத்துலேருந்து அப்படியே கவர் பண்ணுவோம். ஏன்னா நம்ம அதிகம் பேசியிருந்தோம்னாவே உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணுற மாதிரி தோணும். அதனால் எனக்கு ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள்.